பிரேஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்கள் வெட்கப்படுவதில்லை. ஆமீன். நீங்க விசுவாசிக்கிறீங்கல்ல, அவர் என் இரட்சகர், அவர் எனக்கு எல்லாம் செய்வாரு, அவர் என் தகப்பன், என்னோட கூட இருக்கிறாருன்னு, அப்ப நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்களை வெட்கப்பட அவர் விட மாட்டார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீங்க வெட்கப்பட்டு போக அவர் விட மாட்டார். அதனால எதை நினைச்சுமே பயப்படாதீங்க, கவலையும் படாதீங்க. விசுவாசத்துல உறுதியா இருங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்துல வெட்கப்பட்டு போயிடணும்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீங்க வெட்கப்பட்டு போறேன்னு நீங்க நினைச்சு பயப்படுறீங்கல்ல, அந்த காரியத்துல ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். அதனால எதை நினைச்சுமே கவலைப்படாதீங்க. நீங்க அவர் மேல வைக்கிற அந்த விசுவாசம் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்தாது. நிச்சயமா தேவன் உங்க கூட இருந்து உங்களுக்கு உண்டான எல்லா நெருக்கங்கள், எல்லா பிரச்சனைகள் எல்லாத்தையுமே மாத்தி நீங்க வெட்கப்பட்டு போகாதபடி உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, உங்க சொந்த குடும்பத்துக்கு முன்பாக உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். விசுவாசிங்க. இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமா ஒரு அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. ஆமீன். God bless you.